ரீசெண்டாக நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட மோத்தி மகால் பார்பிக்கு போயிருந்தேன். அது காரணம் என்ன வந்து நிறைய ஃபுட் ரீலில் பார்த்தாங்கன்னா சொன்னால் வந்து பார்பிக் நேஷன் அப்சல்யூட் பார்பிக் மாதிரி இல்லாமல் இவங்க வந்து மெயின் கோர்ஸும் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. சரி நம்மளும் ஓகே நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு போனோம். போகும்போது இன்டீரியர் சூப்பராக அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காகவும் சவுத் இந்தியா பேன் ஐஸ் சொல்லிட்டு தனித்தனியாக ஒரு கவுண்டர் வச்சுருந்தாங்க. ஸோ நீ வந்து எந்தெந்த குசின் வேணுமோ சரி வந்து தேடாமல் அந்த கவுண்டரில் போய் நின்று ஈஸியாக நீங்கள் வாங்கிக்கலாம். அது மாதிரி டிஃப்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கும் பார்த்தோன்னே பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்டீரியர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கார் தீமில் ஒரு ஜீப்போட பாதி இருக்கிற மாதிரியும் சொல்லிட்டு அந்த தீம் செட்டப் பண்ணியிருந்தாங்க. அதுவும் பார்க்கலாம். சரி நாங்கள் சாப்பிடலாம் சொல்லிட்டு போய் உட்காந்து ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிரேப் ட்ரிங்க் கொடுத்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்குவாஷ் சொல்லுவாங்கள்ல, கிசான் ஸ்குவாஷ் அதில் பண்ண ட்ரிங்க் மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்க கொடுத்த ஸ்டார்டர் எல்லாமே ரொம்ப ஆறி போயிருந்தது, சூடாகவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே ஓல்டாக ஃப்ரோசன் ஃபுட் மாதிரி பார்க்குறது இருந்தது. எதுவுமே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் இல்லை. சரி கம்ப்ளைண்ட் பண்ண அப்புறம் பார்த்திங்கன்னா வந்தாங்க சூடாக கொண்டு சொல்லிட்டு அதே இது ஃபுட்டு தான் அது மாரி ஓவனில் வச்சு திரும்பி ஹீட் பண்ணி கொடுத்தாங்க. அது எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா அவங்க காட்டுறோம் பாருங்கள். ஒரு பன்னீரை வந்து கட்டும் பார்த்திங்கன்னா சாஃப்டாகவே ரொம்ப ரொம்ப ஹார்டாக ஒரு மாதிரி உள்ளே எதுவுமே இல்லாமல் இருக்குது. ஒரு ட்ரையான ஸ்டேட்டில் வந்து பன்னீர் இருக்குது. நாங்கள் அந்த பிரான்ச் மேனேஜர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண அப்புறமும் பார்த்திங்கன்னா அவங்க பெருசாக வந்து அதை ரெக்டிஃபை பண்ண மாதிரி இல்லை. பட் ஆனால் ஃபுட் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குது. ஆனால் ஒன்றா வந்து பழைய ஃபுட் மாதிரி இருக்குது, எல்லாம் ஃப்ரோசனான ஃபுட் மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆறி போயிருந்தாலும் அது நம்ம சூடாக ஏன்னா வந்து அப்சல்யூட் பார்பிக்லாம் போட்டிங்கன்னா வந்து சூடாக டேபிள் வைப்பாங்க. ஸோ சூடாக சாப்பிட்டு பார்த்திங்கன்னா வந்து ஒரு மாதிரி ஆறி போன மாதிரி. சரி ஓகே இதுதான் சரியில்லை, மெயின் கோர்ஸ் மெயின் கோர்ஸுக்கு போனால் வந்து ஒரு மட்டன் கிரேவி வச்சுருந்தாங்க. உண்மையாக சொன்னால் மட்டன் கிரேவி நல்லா இருந்தது, அது எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. அதேமாரி அது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி ட்ரை பண்ணோம். சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஆவரேஜாக இருந்து. அதுக்கப்புறம் பிரியாணி ஆனால் ஒன்றா வந்து மெயின் கோர்ஸ் நாங்கள் போகும்போது எதுவுமே இல்லை, எல்லாமே எம்டியாக இருந்து. நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி நாங்கள் கேட்ட அப்புறம் தான் வந்து அது வந்து ஃபில்லே பண்ணாங்க. அது வரைக்கும் வந்து எம்டியாக இருந்து நாங்கள் ஃபில் பண்ண அப்போ தான் சொன்னாங்க சாப்பிட சொல்லிட்டு அந்த வீடியோ எடுத்து நாங்கள் செக் பண்ண ஆரம்பிச்சோம். வந்து மட்டன் கிரேவி சிக்கன் நல்லா இருந்தது. அதுமாரி அந்த பிரியாணி பார்த்திங்கன்னா வந்து ஓரளவுக்கு வந்து அபோவ் ஆவரேஜ் கொஞ்சம் நல்லா இருந்தது. பிரியாணி மட்டன்லாம் சொல்ல முடியாது. மற்ற பார்பிக்கு கொடுக்க அன்லிமிட் பார்பிக்கு கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் நல்லா சொல்லலாம். சரி அதை முடிச்சுன்னா வந்து சரி சவுத் இந்தியன் கவுண்டருக்கு போகலாம் சொல்லிட்டு நான் போனோம். அங்கே போய்ட்டு வந்து ஒரு கொத்து பரோட்டா வாங்கினோம். கொத்து பரோட்டா பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் தராங்க, ரொம்ப மினிமம் குவான்டிட்டி தான் இருக்குது. அதுவும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது. சரி கலைக்கு வாங்கினா நம்ம ரோட்டு கடை கலைக்கே தாறுமாறாக இருக்கும் பொழுது அந்த கலைக்கின்ற பேரில் வந்து உள்ளே அந்த சேர்வாக்கு எதுவும் ஊற்றாமல் நீங்கள் பார்த்து தெரியும் உங்களுக்கு வெறும் முட்டையை போட்டு பெரட்டினமாக கொடுத்தாங்க அவங்க. சரி அதுவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி சூப் பார்த்திங்கன்னா சூப் நான் சாப்பிடல, சும்மா சூப் பார்த்தா ஒரு 2 சூப், வெஜ்ஜில் ஒரு சூப்பும் நான்வெஜ்ஜில் ஒரு சூப்பும் ஊற்றினாங்க. சரி டெசர்ட் சாப்பிட்டுக்காம டெசர்ட் சாப்பிட போனால் டெசர்ட்டும் வந்து ஒரு பிலோ ஆவரேஜ்லாம் டெசர்ட் வந்தது. சரி ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்னு அங்கே போனால் அந்த கவுண்டரில் யாருமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் யாருமே இல்லை. அப்புறம் நாங்கள் போய் கேட்ட அப்புறம் தான் வந்து ஐஸ்கிரீமுக்கு அவங்க வந்து ஆள் அமைச்சு ஐஸ்கிரீம் போட்டாங்க. இந்த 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 ரெஸ்டாரண்ட் பற்றி என்ன பிரச்சனை பார்த்திங்கன்னா வந்து இப்போ நீங்கள் வந்து எதுவுமே வந்து ப்ராப்பராக அவங்க வந்து மெயின்டைன் பண்ணலை. இப்போ உங்களுக்கு பிரச்சனை வேணுன்னா அதில் எம்டியாக தான் இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒன்றுத்துக்கும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து அந்த மேனேஜர்கிட்ட போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி தான் ஒன்று நீங்கள் வாங்குற மாதிரி இருக்குது. எக்ஸாம் சொன்னால் வந்து அந்த மெயின் கோர்ஸ் ஆகட்டும் எல்லாமே எம்டியாக இருந்தது. நாங்கள் கேட்ட தான் வச்சாங்க எங்களுக்கு. அதேமாதிரி ஐஸ்கிரீமாக ஆகட்டும் எம்டியாக தான் இருக்குது, யாருமே இல்லை அதை வந்து சர்வ் பண்ணுறதுக்கு. இதுக்கு காரணம் வந்து ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் சொல்லலாங்க. நீங்கள் இனிமேல் ஒரு ரெஸ்டாரண்ட் போயிட்டுனா ஃபுட்டு மட்டும் நம்பி போகாதீங்க. ஏன்னா நாங்கள் நம்பி போனது இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 640 ரூபா வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ ரெஸ்டாரண்ட் போகும்போது இனிமேல் யோசிச்சு போங்க. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நாங்கள் ரேட்டிங் தரணும்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து 5க்கு வந்து 3 கீழே தான் தருவோம். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ஒஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் வந்துவிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.